ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கவிஜா. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா சேமியா கிச்சடி தாங்க செய்ய போறோம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்து சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் பண்ண போறோம். இதை மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தனுப்பும் ரொம்ப சூப்பரா இருக்கும், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி. வாங்க இப்போ நம்ம சேமியா கிச்சடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வானலில் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கிராம்பு ஒரு 4 சேர்த்துக்கலாம், பட்டை ஒரு சிறிய துண்டு சேர்த்துக்கலாங்க, ஸ்டார் பூ 1 சேர்த்துக்கலாம், கல்பாசி 1 சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வாசனை வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு 5 மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியை நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா பழமாக பார்த்து சேர்த்துக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ பீன்ஸு, கோஸு, கேரட் இது 3 தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இப்படி எல்லா காயும் வேணாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது 3 தான் இருந்துச்சு, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும் சீக்கிரமாக. இது வேகிறதுக்கு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இப்படி கிண்டி கொடுக்கும்போது சீக்கிரமாக காய்கறி நல்லா வெந்துருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வேகணுங்க, அது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். காய் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் இருக்கட்டும், இன்னும் 1 நிமிஷம் இருக்கட்டுங்க, நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் காய்கறியில் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ சேமியாக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. நான் ஒரு பேக்கெட் சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் 1, 2, 2 டம்ளர் தண்ணி மட்டும் தாங்க வச்சுருக்கேன் நான். ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கரெக்டான அளவாக இருக்குங்க இது. இது தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ உங்களுக்கு உப்பு காரம் பார்த்துக்குங்க போதுமான. இப்போ மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு தண்ணி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் பொடியாக நறுக்கின மல்லியிலையும் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேக்கெட் சேமியாவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா உதிரி உதிரியாக ஊற்றி விட்டுக்கலாங்க, இல்லாட்டி ஒரு சமயம் கட்டி கட்டியாகவும் இருக்கும். பாருங்கள் சேமியா இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் எடுத்து சேர்த்துடலாம். நல்லா கிண்டி கொடுத்துக்கலாங்க. இது குழையாதுங்க, நம்ம தண்ணி நல்லா கரெக்டான அளவாக வச்சுருக்கோம். பாருங்கள் நீங்களே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. உப்பு காரம் மட்டும் பார்த்துக்குங்க உங்களுக்கு போதுமான. அவ்வளோதாங்க, நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. அடுப்பானையில் லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வெந்து வர. ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் தண்ணியில் நல்லா உறிஞ்சிருச்சு, நல்லா வெந்துருச்சுங்க, நல்லா பூவாக இருக்குங்க, நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம சேமியா கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது மார்னிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. நன்றி.